ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல் என்னென்னா அடுப்பில் செய்கிற சிக்கன் பிரியாணி தான். ஸோ வாங்க எப்படி இருக்குது பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து அடுப்பை பற்ற வச்சாச்சு, பிரியாணி குண்டா வச்சாச்சு. இது நல்லா காஞ்சோன்னே எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சோன்னே பிரியாணிக்கு தேவையான அந்த ஸ்பைசஸ்லாம் போட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து புதினா, பச்சை மிளகா, வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கிறாங்க. இப்போ தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதில் வந்து தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலந்துக்கோங்க. இப்போ இதில் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க, பிரியாணி மசாலா போட்டுக்கோங்க, வெறும் சில்லி பவுடர் இருக்குல்ல அதை போட்டுக்கோங்க. இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்துட்டு தயிரையும் ஊற்றிக்கோங்க. தயிரையும் ஊற்றி நல்லா கலந்து வந்து சிக்கனையும் போட்டுட்டு அதையும் சேர்த்து நல்லா சிக்கனோட அந்த மசாலா மேக்னேட் ஆகிட்டே இருக்கணும். தண்ணி ஊற்றி இது நல்லா கொதிக்க வரும்போது ஊற வச்ச பாஸ்மதி ரைஸ் போட்டு நல்லா ஒரு கலரி எடுத்தால் சூப்பரான அடுப்பு பிரியாணி ரெடி. இது ஒரு ஃபுல் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது, அந்த பீஸும் நல்லா வெந்திருக்கு. இது தொட்டுக்க 65ஓட வேறு லெவலில் இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பச்சா பாய்.